டூ ஸ்ட்ரோக் பைக் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஸ்ட்ரோக் பைக் ஒரு 132cc இன்ஜின். இது வந்து ஏர் கூல்டு இன்ஜினும் கூட. 45,000 வாங்கி 1,45,000 செலவு பண்ணியிருக்காரு. ஸோ ஹலோ வெட்ரிஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல்லி ரீஸ்டோர் பண்ண Yamaha RX 135 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம நண்பர் வந்து புதுசாக வந்து ரீஸ்டோர் பண்ணி இப்போ ஒரு 1 வீக் தான் ஆச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோக்கு இந்த வண்டியை எடுத்தார், எவ்வளோ ரீஸ்டோர் பண்ண செலவு பண்ணார், அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெயிண்டிங் அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்னங்கிறதையும் பார்க்கலாம். இது என்ன மாடல் பைக்கு, ஸோ இது RX 100 இது ஏன் எடுத்து இவ்வளோ செலவு பண்ணாருங்கிறது அவர்கிட்ட கேட்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு க்ரஷ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 90s கிட்ஸோட ஒரு ட்ரீம் பைக்குன்னு சொல்லலாம். இப்போ எனக்குமே ஒரு ட்ரீம் பைக் தான், பட் நான் இன்னும் அதை வாங்கலை. என்கிட்ட வந்து நான் வேறு ஒரு பைக் வச்சுருக்கேன். ஸோ டூ ஸ்ட்ரோக் பைக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமுராய் பைக் வச்சுருக்கேன். அதையும் ரீஸ்டோர் பண்ணணும். ஸோ மட்டும் இல்லாமல் டூ ஸ்ட்ரோக் பைக் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஸோ ஓனர்கிட்ட நம்ம பேசலாம். ஸோ என்னென்ன பண்ணியிருக்காரு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. அது கூட வந்து பார்த்து கடைசியாக வந்து இந்த வண்டி நம்ம ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு நம்ம ரிவ்யூ சொல்லலாம். இந்த பைக்கோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 மாடல் பைக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2005 இதோட ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாடலோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னா இந்த டேங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஒரு டேங்க்கு. அது மட்டும் இல்லாமல் இது இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஸ்ட்ரோக் பைக்கு ஒரு 132cc இன்ஜின். இது வந்து ஏர் கூல்டு இன்ஜினும் கூட. இந்த பைக்கோட மேக்ஸிமம் RPM ஸ்பீடு என்னன்னு பார்த்தோம்னா 7500. அது மட்டும் இல்லாமல் இதோட டாப் ஸ்பீடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கம்பெனி ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 to 110 தான் சொல்லியிருக்காங்க 60 செகண்ட்ஸில் 16 செகண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பைக்கோட ஓனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த பைக்கில் அவர் 1 ட்ரை பண்ணியிருக்காராம். ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதோட டயர் சைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் அந்த ஒரிஜினாலிட்டி டயரை தான் கொண்டு வந்திருக்காரு. 3.2 தான் கொண்டு வந்திருக்காரு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.75 அண்டு பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.25 கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதோட பேக் டயர் லேம்ப் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினாலிட்டி தான் கொண்டு வந்திருக்காரு. ஸோ வண்டி நம்ம ஷோரூமில் என்ன கண்டிஷனில் எடுப்போமோ அதே ஒரிஜினல் கண்டிஷன் தான் கொண்டு வந்திருக்காரு. RX 135க்கும் 100க்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக இருக்காது. பட் அந்த புல்லிங் பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். 100ல் வந்து புல்லிங் பவர் ஜாஸ்தியாக இருக்கும், மைலேஜ் கம்மியாக இருக்கும். இதுலேயும் புல்லிங் பவர் இருக்கும், பட் மைலேஜ் கொஞ்சம் உங்களுக்கு கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாக் கப்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுசாக மாற்றிருக்காரு. இதோட ஆக்ஷன் வந்து சூப்பராக இருந்தது. பேக்கில் உட்காடுறவங்களுக்கு ஸோ எந்த ஒரு பாடி பெயின் வராத அளவுக்கு எங்கேயோ மேட்டில் கீழே ஏறி இறங்கும்போது கூட நல்லா இருந்தது. இந்த வண்டியோட ஓனர் பக்கத்தில் தான் இருக்கார். ஸோ இது வண்டி நம்ம அவர்கிட்டே கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்போம். எவ்வளோக்கு வாங்கினார், என்ன மேட்ரு அப்படிங்கிறத அவர்கிட்டே கேட்போம். ஸோ இவர் தான் வந்து இந்த வண்டியோட ஓனரும் கூட. ஸோ இவர் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். இப்போ நான் அங்கே பெங்களூரில் தான் இருக்கேன். கொஞ்ச நாளாக வந்து நான் ஒரு 2-3 இயர்ஸாக வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதால நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். நான் ரெகுலராக பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைக்கை வாங்கி ஒரு ஓட்டிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் தான் நானே நோட்டீஸ் பண்ணி கேட்டேன். ஸோ பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் பேர்? இந்த பைக்கு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? என்னன்னா இது Yamaha RX புது வண்டி. இது வாங்கிட்டு 45,000 வாங்கிட்டு 1,45,000 ಖರ್ಚு பண்ணியிருக்கேன். இந்த கலர் மெரூன் நல்லா இருக்கும். அவர் வந்து பியூர் கன்னடா. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தமிழ் கலந்து பேசுவார். அவர் நம்ம தமிழில் சொன்னாலும் அவருக்கு புரியும். அவர் தமிழ் கலந்து பேசுவார். நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. 45. இந்த பைக் வந்து 2000 மாடல். 2000 மாடல் வாங்கினீங்க, எவ்வளோ செலவு பண்ணீங்க? 45 வாங்கிட்டு 1,45,000 ಖರ್ಚு பண்ணியிருக்கேன்.
செலவு பண்ணியிருக்கேன். 45,000 வாங்கி 1,45,000 செலவு பண்ணியிருக்காரு. என்ன அவ்வளோ செலவு பண்ண என்ன காரணம்? என்னன்னா இது RX Yamaha 135. ஓகே. இதில் ஸ்பீடு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு தான் நான் ஃபுல்லு மாடிஃபை பண்ணியிருக்கேன், ஃபுல் ஒரிஜினாலிட்டி பண்ணியிருக்கேன். ஓகே. அதுக்கு தான் வாங்கிட்டேன். ஓகே. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 2000 மாடல் பைக்கை 45,000 வாங்கி 1,45,000 செலவு பண்ணியிருக்காரு. ஸோ வாங்கி அவர் ஃபுல் பெயிண்டிங்லேருந்து ஃபுல் இன்ஜின் ஒர்க் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக A to Z பண்ணியிருக்காரு. இந்த ரேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு RX 100 கிடைக்கும். RX 100 135 அண்ட் RX Z பைக்குன்னு ஒரு மாடல் இருக்குது. ஏன் ஸ்பெசிஃபிக்காக வந்து 135 போனீங்க? RX 100 தான் ஒரு மைலேஜ் இல்லை, 135 மைலேஜ் இருக்கும், ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், அது பவர் இருக்கும், மைலேஜ் இல்லை. ஓகே. அவ்வளோதான். நான் 145 வாங்கிட்டு ஃபுல் செலவு பண்ணிட்டேன். சவுண்டெல்லாம் வந்து ஒன்று தான் இல்லை, சேம் சவுண்டு. மஃபெட் போட்டுட்டோன்னா ஃபுல் சவுண்ட் வருது, இல்லைன்னா சைலண்ட்டு. இந்த வண்டியில் எவ்வளோ டாப் ஸ்பீடு ட்ரை பண்ணீங்க? அதெல்லாம் 140 ஸ்பீடு. 140 ஸ்பீட் டாப் ஃபுல்லாக ட்ரை பண்ணி மைலேஜ் இப்போ எவ்வளோ வந்துட்டுருக்கு? இப்போ 40 வருது. 40 வருது. ஸோ அவரோட இதுதான். ஸோ RX 100 அவருக்கு ரொம்ப பிடிக்கும். Yamaha பைக்கில் அவரோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியாக இருக்கும் போல். அதனால தான் 45,000 வாங்கி 1,45,000 செலவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதோட மைலேஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 40-45 வந்து தருதுன்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு மெதுவாக தான் ஓட்டுவார்னு நினைக்கிறேன் இல்லையா? மெதுவாக இருக்கணும். RX 100 வச்சிருக்கணுன்றது ட்ரீமு. ஸோ வாங்கிட்டாரு. 2 ஸ்ட்ரோக் பைக் சூப்பராக ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அவரோட ட்ரீம் வந்து பண்ணிட்டாரு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? கர்நாடகா டிரைவிங் ஸ்கூல் வேலை பண்ணுறேன். ஓகே. கர்நாடகா டிரைவிங் ஸ்கூலில் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன். டிரைவர் வேலை பண்ணுறேன். டீச்சிங் பண்ணுறீங்க? டீச்சிங் பண்ணுறேன். சொல்லி கொடுத்து. ஓகே. ஓகே. ஸோ இந்த பைக்கை நம்ம இப்போ கடைசியாக ஓட்டி பார்த்துட்டு இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ இதோட பிக்கப் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஓட்டுறதுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதை நம்ம ஓட்டி பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்க போகலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு கியர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகுது வண்டி ரேஸ் பண்ணி. இதை பற்றி சொல்கிறதுலாம் சான்ஸ் இல்லை, ஏன்னா வேறு லெவலில் இருக்குது அந்த பிக்கப் வந்து. அப்படி இங்கேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ரோட்டில் போயிட்டு நான் உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லெக்ஸியான கொஞ்சம் இது ஆடு இல்லை, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது. பிக்கப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வச்சுருக்கு. ஃபர்ஸ்ட் கியரை போட்டு மூவ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இழுத்துட்டு பிச்சுட்டு போகுது வண்டி. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் கியர் தேர்ட் கியர்லாம் வந்துட்டு சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ஓட்டுறதுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோட சஸ்பென்ஷன் வந்து முக்கியமாக சொல்லணும். எங்கேயாவது நம்ம இதில் ஏறி இறங்கும் போது இல்லை இருக்கும்போது அப்படி இருக்குது, அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது, புதுசு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த சஸ்பென்ஷன். ஸோ நல்லாயிருக்கு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்குறதுக்கு. ஸோ கம்ஃபர்டபுளாக வந்து 2 பேர் ரைட் பண்ண சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிங்கிளாக போனோம் அப்படின்னா சும்மா அவர் சொன்ன மாதிரி 140 வந்து வேறு லெவலில் பிச்சுட்டு போகிற வண்டி. ஏன்னா ஃபஸ்ட் கியர்லேயே அந்த மூவ்மெண்ட் வந்து அந்தளவுக்கு இருக்குது. ஹில் ஸ்டேஷனில் ஏற்றுறதுக்குலாம் வந்து கம்ஃபர்டபுளான ஒரு பைக்கு. ஸோ
இந்த பைக்கை ஓட்டி பார்த்துருக்கு அடுத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு Yamaha RX 100 இல்லை RX 135 வந்து வாங்கணுன்ற ஒரு டெசிஷன் வந்து எனக்குள்ளே இருக்குது இப்போது. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வாங்குறேன், 135 வாங்குறேன், அதையும் நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஓகே, இந்த பைக்கை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். ஸோ பைக் எப்படி இருக்குது, பெயிண்டிங் எப்படி பண்ணியிருக்காரு, ஸோ ரீமாடல் எப்படி பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரா, எப்படி இருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு பைக் ஏதாவது நீங்கள் ரிவ்யூ பார்க்கணுன்னா கூட கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். ஸோ until then, டாடா பாய் அண்ட் see you.